ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் மழையானது இரவுலேருந்து தற்போது வரை பார்த்தீங்கன்னா புரட்டி போடுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை எடுத்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொண்டு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையானது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களுமே கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல்ல ஆள் நினச்சிருங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே செலிபிரிட்டிஸ், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் உங்கள் ஏரியாவில் ரெயின் எப்படி இருக்குது, ரெயின் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக கேட்க மாட்டேன். தற்போது தமிழகத்தில் இருக்க எல்லா மாவட்டத்திலும் மழையானது போட்டுட்டு இருக்கு. ஓகே, உங்கள் ஏரியா ரெயின் எப்படி இருக்குது, க்ளவுடியாக இருக்கா, தண்டஸாக இருக்கா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே செலிபிரிட்டிஸ், தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. கனமழை எச்சரிக்கை காரணமாக தற்போது கடலூர், விழுப்புரம், நாகை, மயிலாடுதுறை, அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர், ஓகேவா, இந்த மாவட்டத்தில் இருக்க எல்லா பள்ளி மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு யாராவது ஸ்கூல் வச்சாங்க அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ஆக்சுவலி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு, பட் இந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் மீறி யாராவது ஸ்கூல் வச்சாங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கம்பல்சரி மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். ஓகேவா, உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். செலிபிரிட்டிஸ், தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி மற்றும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டுமே இந்த விடுமுறை கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலையில் பற்றி ஏன் காலேஜ் லீவ் விடலை அப்படின்னா, இன்னும் ஒரு ½ அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறை வந்து கொடுப்பாங்க. ஓகேவா, ஏன்னா ரெயின் வந்து அங்கே கம்மியாக இருக்கிறதுனால திருவண்ணாமலை மாவட்டம் சொல்ல முடியாது. அங்கே இருக்க மாவட்ட ஆட்சியர் வந்து ஸ்கூலுக்கு மட்டும் விட்டால் போதும் அப்படி முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா, சில குட்டீஸ் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் லைவில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம யூடியூப் சேனலில் நோட்டிஃபிகேஷன் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சரியாயிடும். கவலைப்பட தேவையில்ல. அடிக்கடி சேனலை ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுற குட்டீஸ். ஓகே குட்டீஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். உங்களை விடைபெறுவது பிரத்யூ. தேங்க்யூ.